வணக்கம் மக்களே, திஸ் இஸ் வேட்ரிப் தமிழ். வெல்கம் டு ஆல். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவில் இருக்கும். தமிழில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கான பிளாக் பற்றி என்னென்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பற்றியான வீடியோஸ் தான். இதை சுற்றி என்னென்ன இருக்குதுன்னு அது பார்க்கலாம். போய் வடக்கு பக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. ராஜகோபுரத்தின் தெற்கு பக்கத்தில் அன்னதான கூடம், இடும்பன் கோவிலில் அன்னதான கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. மொழி காணிக்கை செலுத்த எவ்வித கட்டணம் இன்றி மொழி காணிக்கை செலுத்தலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்க, மணி இப்போது 8:50 ஆகுதுங்க. நம்ம இப்போ தரிசனத்துக்குள்ளே போகலாம். போயிட்டு மீதி என்னென்னு பார்ப்போம். இதுக்கு நடுவில் நேற்று நம்ம எப்படி கோயம்புத்தூர் காலையில் திருச்செந்தூர் வந்தோம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன். அதை பாருங்கள், பார்த்துட்ருங்க. அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு அப்புறம் வச்சு நம்ம பார்ப்போம். ஃப்ரீ தரிசனம்லாம் பயங்கரமாக ஃபுல்லாக இருக்குங்க. தூர தரிசனத்துக்கு தான் போகணும். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஆகுங்கிறாங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. டிக்கெட் வாங்கிட்டோம். கியூ நகர்ந்தால் தான் நம்ம நகர முடியும். ஓகே, பார்ப்போம். நான் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நைட்டு கோயம்புத்தூர் டு திருச்செந்தூர் பஸ் புக் பண்ணிட்டேங்க. 10:45 பஸ். ஆனால் பஸ் 11 மணி தான். சீக்கிரமாக போய் பஸ்ஸில் ஏறினேன். பஸ்ஸில் ஏறினா என்னோடய சீட் நம்பர் பார்த்தீங்கன்னா W7 விட்டோ சீட்டு 1 2 3 4 ரோ. அண்ணனை கொஞ்சம் தலை சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்துட்டேன். அப்படியே கட் பண்ணால் காலையில் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டுங்க. இது திருச்செந்தூரில் இங்கே ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, தள்ளி ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நம்மளை என்ன இங்கே வரைக்கும் விட்டாங்க. இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே தான் அது கோயிலுக்கு போகிற வழி. அப்படியே பஸ் ஸ்டாண்டு வெளியே சுற்றி பார்த்துட்டு நல்லமாக பார்த்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வாக் போடலான்ட்டு வாக் போட்டாங்க. வாக் போடும்போது இந்த வழி பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. கோவிலோட ஆர்ச்சு. இந்த வழியாக போகலாம், இந்த வழி நடந்தும் போகலாம். பஸ்ஸுனால் வேறு வழியில் போகும். இந்த வழியாக போனால் ஆட்டோ யூஸ் பண்ணலாம். ஆட்டோவில் போகலாம். இப்போ ஆட்டோ தான் ஏறணும். ஆட்டோவில் ஏறினா கோயில் வாசல் வரைக்கும் போகலாங்க. ஆட்டோக்கு 60 ரூபா கேட்குறாங்க. 60 ருபீஸ். சாமி பார்த்து வெளியே வந்தாங்க. ஆடி வெள்ளிக்கிழமைனால ரொம்பவே கூட்டம். காலையில் 9 மணிக்கு உள்ளே போகுது. மணி 12 ஆச்சு. இப்போதான் வெளியே வரேன். நல்லா கூட்டம் தான் ஆடி வெள்ளிக்கிழமை. சாப்பிட்டு டேரக்ட் போய் சாப்பிடலாம். வள்ளிகோபி போகலாம். ஜாலி கண்ணர் சொல்லுவாங்க. போய் சாப்பிடலாம். பார்த்துட்டு கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கனால ஒரு சில ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதாவது 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் தனியாக லைன் கொடுத்துருக்காங்க. அந்த லைனில் போனால் அவங்களுக்கு ஃப்ரீ தான். அவ்வளோதான். இந்த ஐடி கார்டு கட்டிட்டு அவங்க உள்ளே போய்க்கலாம். இதில் ஃப்ரீ தர்ஷனம் இருக்குது, 100 ரூபீஸ் தர்ஷனம் இருக்குது. நான் தூர தர்ஷனம் தான் போனேன். அதே 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அன்னதானம் கூடங்க. காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரைக்கும் அன்னதானம் தேவஸ்தானம் கூட்டம் இருக்குங்க. லைன் இருக்குது. ஒரு 10 பேராக உள்ள இருக்காங்க சாப்பிட்றது. காலையில் 8 டு நைட்டு 8 மணி வரைக்கும். கியூ பாருங்க. 2 வருஷம் 3 வருஷம் கியூ நிற்கிது. கோவில்
இதுதான் ராஜகோபுரத்தோட மெயின் வழிங்க ஒரு காலத்தில். இப்போ இந்த வழி திறக்கிறது இல்லை. மேலே தான் வந்து ராஜகோபுரம் இருக்கும். அந்த காட்டு பக்கத்துலேயே வெயிட்டிங் ஹால் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்தப்போ கொரோனால க்ளோஸ் பண்ணி இருக்காங்க. இப்போ நிறையா சீட்ஸ்லாம் போட்டு டிவியில் உள்ள பார்ப்போம். ஃப்ரீ ஷட்டருங்க. வயசானவங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஓய்வாக ரோட்டில் உட்காருக்கு நல்லாயிருக்கும். வெயில் நல்ல வெயில் இல்லை. ஊரில் மழை இருக்குது, மழை இல்லை. ஓர வெயில். இப்போ பார்த்தா நம்ம அந்த வள்ளி கோகைக்கு போகலாங்க. வள்ளி கோகை பார்த்தீங்கன்னா கடல் பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடதுபுறம் இருக்கும், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கும். போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, கட்டணமின்றி இலவச தரிசனம் போட்டிருக்காங்க. வள்ளி கோகையில் இதான் ஃபேமஸ் ஆகிட்டுருக்குங்க. அந்த மரத்தில் வந்து தொட்டில், வளையல் இதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. பார்க்கறது தெரியும். உள்ள கேமரா கட்டிடுங்க, உள்ளே போட வீட்டுக்கு பஞ்சாமிரதம் வாங்க. எவ்வளோப்பா? ஒன்று 4 தாங்க. எவ்வளோ 200 கிராம் ஆனது? 200 கிராமுங்களா? 420 கிராம். கோவில் வளாகத்தில் தங்க பிரேஸ்லெட் கொண்டு இதாங்க. இப்போ நம்ம நடந்துக்கிற இடம் தான் வந்து கடற்கரை, திருச்செந்தூரோரம் கடற்கரை. மொத்தம் 6 படை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா படையும் வந்து மலைப்பகுதியில் தான் இருக்குது. இந்த ஒரு படை வீடு மட்டும்தான் கடலோர் ஒட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் சுனாமி வந்தப்போ கூட 2004 இங்கே வந்து கடல் தான் வந்து கடலின் உள் தான் வாங்கியிருக்கக்கூடிய கரையை தாண்டி தண்ணி வரலன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டோம். அந்த அப்போவே நியூஸ்லாம் பார்த்துருக்கோம். பட் ஆனால் உள்ளேயும் வந்து எல்லாம் எழுதி போட்டிருக்காங்க. ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க, குடிக்கிறவங்க பார்த்து குடிங்க, ஒரு லிமிட் வச்சுருக்காங்க, அந்த லிமிட் தாண்டி யாரும் போவாங்கன்னு சொல்லி கொண்டு இருக்காங்க. கூட்டம் நல்லா கூட்டம் இருக்குங்க, காட்டுற மாதிரி. நல்லா இருக்கு. இங்கிருந்து பார்க்கும்போது அந்த ராஜகோபுரம் பாருங்க.
எப்படி இருப்பாங்க இதில் ஓரளவுக்கு தான் தெரியும். பட் ஆனால் அங்கெல்லாம் வந்து யாழி கிணறுங்க. அங்கே போய் பார்க்கலாம். யாழி கிணறு காற்று ஓவராக இருக்குது. என்னோடய வாய்ஸ் கேட்குதானே தெரியல. மைக் நான் அட்டாச் பண்ணல. நம்ம கடல் பக்கத்தில் வந்து ரைட் சைடு வந்தால் இந்த டென்ட் மாதிரி இருக்கும். டென்ட்டுக்குள்ளே போயிட்டு வந்தால் நாளி கிணறு. குளிக்கலாம். இல்லை குளிக்கிறாங்க. கிணறு குளிச்சிருக்காங்க. வெளியே பார்த்து தெரியாது, உள்ளே போய் பார்த்தா தெரியும். யாழி கிணறு வந்து சரி, நாளி கிணறு வந்து ஐயோ ஆப்போசிட் வந்தால் முடி காணிக்கை மண்டபம் இருக்குது. முடி காணிக்கை கொடுக்குறவங்க, மொட்டை அடிக்கிறவங்க இங்கே ஃப்ரீயாக கொடுக்கலாம். ஃப்ரீ தான். ஆனால் எல்லா இடத்துலையும் போட் இருக்குங்க. பக்தர்கள் முடி காணிக்கை செய்ய கட்டணம் கிடையாது, தரிசனம் செய்ய கட்டணம் கிடையாது அந்த மாதிரி போட்டிருக்காங்க. செலவு பண்ண முடியாது. அவ்வளோதாங்க. திருச்செந்தூர் வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. நான் இது வந்து கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நமக்கு நிறைய பேர் தெரியறதில்லை. இந்த கோயில் உருவாக்க முக்கியமாக காரணம் வந்து இவங்க தான் இருந்திருக்காங்க. நம்ம உள்ளே போக முடியாது, நம்ம முன்னாடி போய் பார்ப்போம். ஓரளவுக்கு வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் என்ன இருக்குன்னா உங்களுக்கு காட்டியிருக்கோம். பாருங்கள், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். பக்கத்துலலாம் பஸ் ஸ்டாண்டுங்க. அப்படியே போயிட்டு நம்ம பக்கத்தில் நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவரையும் பார்த்துட்டு அங்கே தான் நான் பஸ் ஏறிக்கிறேன். வீடியோ ரெண்டு கொண்டுட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேட் ட்ரிப் தமிழ். நன்றி.